காதல் ஒரு அழகான உணர்வு இயற்கை அழகான ரசிக்கத்தக்க இனிமையான ஒன்று இயற்கையிலிருந்து வந்ததுதான் காதல் கவிஞர் காதல் உணர்வுகளை இயற்கையோடு ஒப்பிட்டு ரசனை மிக்க பாடல் வரிகளை உருவாக்கியிருக்கார் காதலிக்கும்போது காதலிக்கும் போது நம்ம உணர்வுகளில் என்னென்ன மாற்றம் ஏற்படும் நம்ம காதலிக்கிற அந்த நபரை நம்ம எப்படி பார்த்துக்கொள்ளணும்னு நினைப்போம் அந்த நபர்கிட்ட இருந்து நம்ம என்ன எதிர்பார்ப்போம் இந்த சிந்தனை தான் இந்த பாடல் நீ காற்று நான் மரம் என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன் நீ மலை நான் பூமி எங்கு விழுந்தாலும் ஏந்தி கொள்வேன் நீ இரவு நான் விண்மீன் நீ இருக்கும் வரைதான் நான் இருப்பேன் முதல் மூன்று வரிகளுக்கான அர்த்தம் காதலிக்கும்போது காதலிக்கிற நபர் என்ன சொன்னாலும் நம்ம அதை ஏற்றுக்கிற மனநிலையில் இருப்போம் அவங்க ஆசைப்படுற விஷயத்த வாங்கி கொடுக்கணும்னு தோணும் அவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம அவங்க கூட இருப்போம் அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் பார்த்துக்குவோம் அவங்க கூட இருக்கிற அந்த நேரம் அது சில நிமிடமாக இருந்தால் கூட அவங்க கூட ஸ்பென்ட் பண்ணுற நேரம் ரொம்ப அழகானதா தான் வாழ்கிறதா ஃபீல் பண்ணுவாங்க மரம் காற்றோட வேகத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை வளைஞ்சு கொடுக்கும் அது மாதிரி காதலியோட வார்த்தைகளுக்கு காதலன் செவி சாய்க்கிறான் மலைத்துளி கடலில் விளைநிலங்களில் எதில் வேணால் விழலாம் ஆனால் அந்த மலைத்தொளியை பூமி நிராகரிக்காமல் தனக்குள்ளே ஏற்றுக்கொள்ளுது அதுபோல எந்த பிரச்சனை எந்த ஆபத்து வந்தாலும் காதலிக்கு காதலன் சப்போர்ட் பண்ணுறான் இரவு நேரத்தில் தான் விண்மீன்களை பார்க்க முடியும் பகல் வந்த உடனே விண்மீன் நம்ம கண்ணுக்கு தெரிகிறது இல்லை இரவுக்கு மட்டும்தான் அந்த விண்மீன் சொந்தமாகுது இரவையும் விண்மீனையும் போல காதலனும் காதலியும் எப்பொழுதுமே பிரியாமல் சேர்ந்து இருப்பாங்க காதலிக்கும்போது சண்டைகள் வர்றது இயற்கை ஆனால் சண்டை போடும்போது தான் விட்டு கொடுத்து திரும்ப அவங்களோட காதல் பலமாகுது காதலில் ஈகோ பார்க்காம முதல்ல விட்டு கொடுத்து போகிறது இந்த உணர்வுகளை அடுத்த மூன்று வரிகளில் இயற்கையோடு ஒப்பிட்டு கவிஞர் சொல்கிறாரு கடலில் உண்டாக்குற அலைகள் கரையில் இருக்கிற மணலை ஓயாமல் அடிச்சுக்கிட்டே இருக்கும் நம்மளோட உடல் என்ன தான் நேராக நடந்தாலும் நம்மளோட நிழல் என்னவோ படுத்திருப்பது போல் வீழ்ந்து இருக்கும் இலை மரத்தோட கிளையில் ஒட்டியிருக்கும் வரை தான் உயிரோடு இருக்கும் கிளையை விட்டு கீழே விழுந்த உடனே இலை காய்ந்து சருகாயிடும் காதலர்களுக்கிடையே சிறு சிறு பிரச்சனை வந்தாலும் சண்டை வந்தாலும் கிளையோட இலை ஒட்டியிருப்பது போல பிரியாமல் விட்டு கொடுத்து போகணும் இதுதான் இந்த மூன்று வரிகள் சொல்லுது சின்ன சின்ன பிரிவுகள் காதலர்களுக்கிடையே ஏற்படும்போது ரெண்டு பேருமே அவங்கள எப்போ நேரில் பார்ப்போம் எப்போ பேசுவோன்னு நினச்சிட்டு இருப்பாங்க கவிஞர் அடுத்த வரிகளில் நம்மளுடைய கண்களை பாதுகாக்கிற இமை நம்ம கண்ணை நோக்கி யாராவது எந்த பொருளையாவது தூக்கி போட்டால் நம்ம கண்ணை அதுவாகவே டக்குன்னு மூடிடும் நம்ம கண்ணை பாதுகாக்க நம்மளோட இமை துடித்து கொண்டே இருக்கும் நம்ம உயிர் வாழ்கிறோன்னா நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோன்னு அர்த்தம் ஒருவன் மூச்சு விடுறதை நிப்பாட்டிட்டா அவங்க இறந்துட்டதா அர்த்தம் உயிர்ங்கிறது காதலையும் சுவாசம் தன்னோட காதலியையும் தன்னோட தேகம் வாழ்கிறதுக்கு காரணம் காதலி தான் தன்னோட காதல் எப்பயுமே காதலிக்கு மட்டுதான்னு கவிஞர் எழுதுகிறாரு வானம் என்ன நிறம்னு யாராவது கேட்டால் நீல நிறமோ வெள்ளை நிறமோன்னு சொல்ல மாட்டோம் நீளமும் வெள்ளையும் கலந்த ஒரு நிறம்தான் வானம் இரண்டு நிறங்கள் கலந்து இருப்பது போல காதலனும் காதலியும் எண்ணத்தாலையும் செயலாலையும் ஒற்றுமையாக இருப்பாங்க நீ வானம் நான் நீளம் உன்னில் நானாய் கலந்திருப்பேன் நீ எண்ணம் நான் வார்த்தை நீ சொல்லும் பொழுதே வெளிப்படுவேன் நீ வெயில் நான் குயில் உன் வருகை பார்த்து நான் நேசிப்பேன் நீ உடை நான் இடை உன்னை உறங்கும் பொழுதும் நான் உடுத்திருப்பேன் நீ பகல் நான் ஒளி என்றும் உன்னை மட்டும் சார்ந்தே நான் இருப்பேன் இந்த வரிகளுக்கான அர்த்தம் குயில் பகலில் தான் கூவும் அந்த பகலோட வருகைக்காக காத்துக்கொண்டு குயில் இருப்பது போல காதலன் காதலிக்காக காத்து கொண்டிருக்கிறான் ஆடை தேகத்தோட எப்பவும் ஒட்டியே இருக்கும் மூணு நெசசரியான விஷயம் இது உணவு உடை இருப்பிடம் ஆள் பாதி ஆடை பாதி தூங்கும்போதும் கூட அந்த ஆடை உடலை விட்டு நீங்காமல் இருக்கிறதா கவிஞர் எழுதுறாரு பகல்னு இரவுன்னு எப்படி சொல்கிறோம் ஒளியை வச்சு தான் சொல்கிறோம் பகல் வெளிச்சமாக இருக்கும் இரவுனா இருட்டா வெளிச்சம் அதிகம் இல்லாமல் இருக்கும் பகலில் தான் ஒளி இருக்க முடியும் அது மாதிரி தன்னோட காதலுங்கிற அந்த ஒளி இருந்தால் தான் பகல் வெளிச்சம் மாதிரி அந்த காதல் வாழ்க்கை ஒளி மிகுந்து இருக்கும் காற்று மரம் மலை பூமி இரவு விண்மின் கரை உடல் நிழல் கிளை இலை இமை சுவாசம் தேகம் வானம் நீளம் எண்ணம் வார்த்தை வெயில் குயில் உடை இடை பகல் ஒளி இயற்கை காட்சிகளோட காதலை ஒப்பிட்டு கவிஞர் வைரமுத்து அவர்கள் மிக இனிமையாக இந்த பாடல் வரிகளை எழுதியிருக்காரு இதே மாதிரி நிறைய பாடல் வரிகளோட எக்ஸ்ப்ளனேஷன் தமிழ் கதைகள் சிறுகதைகள் நாவல்கள் வேற்றுமொழி கதைகள் ஃபேண்டஸி ஸ்டோரி ஃபார் அடல்ட்ஸ் இதெல்லாம் கேட்க ஸ்டோரி அடிக்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ